Hi friends, Vivo Y83 backdoor normal open, battery model BE5. ஸோ டிஸ்பிளே மாற்றத்துக்காக வந்திருக்கு. டிஸ்பிளே சைட்லாம் உடஞ்சிருக்குன்ட்டு, மற்றபடி ஒர்க் ஆகுது. 81, 83 ரெண்டும் ஒரே மாடல் தான். ஸோ இங்கே உடஞ்சிருக்கிறதுனால இந்த மாதிரி சென்சார் காட்டுது. ஸோ மற்றபடி எல்லாமே ஒர்க் ஆகுது. உடஞ்சிருக்கிறதுனால இப்போ மாற்ற போகிறாங்க. நம்ம மாற்ற போகிறோம். பேட்டரியும் மாற்ற போகிறோம். ரீப்ளேஸ்மெண்ட் பேட்டரி அண்ட் டிஸ்பிளே. ஓகே, ஸோ புது டிஸ்பிளே போட்டிருக்கோம். பேட்டரியும் புதுசு போட்டாச்சு. ஓகே, BE5 டச் நம்ம செக் பண்ணிவிட்டு அப்படியே கஸ்டமர்கிட்ட கொடுக்க வேண்டியதான். எமர்ஜென்சி காலில் செக் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.